நேற்று இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா ஒட்டியுள்ள பகுதியில் நிலை கொண்டிருந்த வளிமண்டலத்து மேலடுக்கு சுழற்சி தற்பொழுது இலங்கை மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ளது. கனமழை பொறுத்தவரையில் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். யாருக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்னே தெரியல. தண்ணிய பார்த்தா போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருது. மழை வேற நல்லா பெய்யுது. தமிழகத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பல்வேறு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கோவை, ஈரோடு, தூத்துக்குடி பள்ளி கல்லூரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை அறிவித்துள்ளனர். மழை எப்படா வரும்? யோ, வானிலை அறிக்கை படிக்கிற நீ தானே? ஆமா, என்ன விஷயம்? எங்க ஊர்ல மழை எப்ப வரும்? இப்போதைக்கு வராது. என்னையா சொல்ற? இதெல்லாம் உனக்கு புரியாது. அடுத்த 36 மணி நேரத்துக்கு சூரியன் சுட்டரிக்கும். சரி, 36 மணி நேரத்துக்கு அப்புறமாச்சு மழை வருமா? வரும். இப்ப மட்டும் எப்படி சொல்ற? ஆள்காட்டி விரல தொட்டா அப்படித்தான். ஆட விரலுக்கு பிறந்தவனே, இவ்வளவு நாளா விரல வச்சுதான் சொல்லிக்கிட்டு இருக்கியா? ஸ்பீக்கிங். மழை எங்க? மழை ஸ்டாக் இல்லையே. ஸ்டாக் இல்லையா? என்ன விளையாடுறியா? பக்கி பரதேசி பண்ணாடா. 36 மணி நேரத்துல மழை வரும்னு ஏன் வரல? மழை வந்திருக்கணும். ஆனா சைக்ளோன் ஸ்லிப் ஆகி ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம் வழியா ஸ்ரீலங்கா போயிடுச்சு. அப்படி நீ பின்னால போக வேண்டியதான? நீ சொன்ன மாதிரி இப்ப மழை வரலன்னு வச்சுக்க, நானே அங்க வந்து விரல் மட்டும் இல்லடா, உன் உடம்புல இருக்க அம்புட்டி வெட்டி பயப்படல. அவன் வந்து நிஜமாவே எதையாவது வெட்டுறதுக்குள்ள தயவு செஞ்சு நீ வந்து. ஏய், நிஜமாவே இடியமின் தாண்டா. மழை வந்துருச்சு. மழை வந்துருச்சு. இடியமின் சொன்ன மாதிரியே மழை வந்துருச்சு. யாரு வந்திருக்காங்க பாருங்க. மழைய காண I am singing in the rain. I want more in the rain. I want more. எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே. வரும் 24 மணி நேரத்தை பொறுத்தவரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அநேக இடங்களில் நாம் மழை எதிர்பார்க்கலாம். ஆயிரம் கனவுகள் கரைந்தாலும் இருளால் காலம் நகரும் இதந்தாலும் தமிழானாமும் இணைந்தோமே, தமிழானாமும் இணைந்தோமே, மீண்டும் எழுவோமே. Yeah.